Hi friends, welcome to Mashallah Taslan channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பர் டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். சோ வாங்க இந்த டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இங்க ஒரு கடாயில 1 டேபிள்ஸ்பூன் அளவு எண்ணெய் சூடு பண்ணி அதுல ஒரு 6 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து குட்டி குட்டியா கட் பண்ணி இதல சேர்த்திருக்கேன். இத வந்து நம்ம ஆயில்ல சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இதோரளவுக்கு வதங்கினதும் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுவும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இதையும் வந்து நம்ம நல்லா வந்து சாட்டே பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு ஒயிட்டிஷ் மாதிரி ஆன உடனே வந்து இதில் கொஞ்சமாக கேப்சிகம் நான் கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஹாஃப் கேப்சிகம் அதுவும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இது எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம சாட்டே பண்ணிக்கலாம். இதில் இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். உங்கள் காரத்தோட அளவு பொறுத்து நீங்கள் மிளகாய் தூள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்ஸ் நல்லா ஓரளவுக்கு வேகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்கலாம். ரொம்ப வேகணுங்கிறது கிடையாது, கொஞ்சம் கிரன்ச்சியாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஒரு 2 தக்காளி வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி இதையும் வந்து நம்ம நல்லா வந்து சாட்டே பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் வதங்கினதும் அது ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சமாக இந்த சைடில் வந்து ஆயில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4 முட்டை வந்து நான் உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த முட்டையை வந்து நான் அந்த சைடில் ஆட் பண்ணி கொஞ்சமாக அதுக்கு தேவையான உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அது ஒரு அளவுக்கு வெந்ததும் நம்ம வந்து இந்த மாதிரி சிக்கி போடுற மாதிரி பண்ணி விட்டுடலாம். நல்லா ஸ்க்ராம்பிள் ஆனதும் நம்ம சைடில் வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸோடு இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வெஜிடபிள்ஸும் எக்கும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டோம். இப்போ வெஜிடபிள்ஸும் எக்கும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவு டொமேட்டோ கெச்சப் வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இதில் வந்து நான் ஒரு 8 பீஸ் அளவு ஒயிட் பிரெட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நார்மலான ப்ரெட்டு தான், நீங்கள் ப்ரௌன் பிரெட் கூட யூஸ் பண்ணலாம். வீட் பிரெட் இருக்கு இல்லையா, அது நான் இன்றைக்கி சாதாரணமாக நமக்கு கிடைக்கிற மில்க் பிரெட் இருக்கு இல்லையா, ஒயிட் பிரெட், அதுதான் யூஸ் பண்ணுறேன். அதை குட்டி குட்டி ஸ்கொயர்ஸாக வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ப்ரெட் வந்து ஒரு 2 to 3 minutes அந்த சூட்டில் நல்லா அந்த நம்ம ரெடி பண்ணியிருக்கிற எக் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருக்கு இல்லையா, அது கூட நல்லா வந்துட்டு மிக்ஸ் ஆகட்டும். பாருங்கள், இப்போ அது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி, அதாவது அடுப்பு ஆஃப் பண்ணியிருக்கோம், ஆஃப் பண்ண அப்புறமா கொத்தமல்லி ஆட் பண்ணிங்கன்னா அந்த கொத்தமல்லியோட பச்சை ஃப்ளேவர் இதில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இது மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டால் அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான பிரெட் பிரேக்ஃபாஸ்ட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி வந்துச்சுங்கிறது எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபி வீடியோவோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். until then take care, bye bye, thank you.